லாஸ்ட் மினிட் டிக்கெட் கிடைக்கவே இல்லை. திடீர்னு டிக்கெட் கிடச்சிது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அங்கே போனால் மேட்ச் மொக்கையாக தான் இருக்கும். இந்தியா ஜிம்பாவே தான் நல்லா நினச்சி போனேன். பார்த்தா வேறு லெவலில் இருந்துச்சு. மேட்ச்லேருந்து எல்லாமே. அதுக்கு முன்னாடி கான்செர்ட்டு ஃப்ளாக் ஹோஸ்டின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறதுக்கு செம்மையாக இருந்துச்சு. அதுவும் க்ரௌண்ட்லேருந்து பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. கடைசியாக தான் ஹோப் வந்துச்சு. சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஜெயிச்சா போதுன்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஸ்கோர் போய் பயங்கரமாக இருந்தாங்க. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா எல்லாமே பயங்கரமாக இருந்தாங்க. அபிஷேக் சர்மாவோட செலிப்ரேஷன்லாம் வேறு லெவல் இருந்துச்சு. கிரௌண்ட்லேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. நம்ம அடுத்த ஒரு செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தா அடுத்த சைடு பார்த்தா ஜிம்பாவேலாம் சூப்பர் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. 10 பேர் தான் இருந்தாங்க. பார்த்தா சூப்பராக அந்த க்ரௌடே கதற விட்டாங்க. அந்தளவு செலிப்ரேஷன் பயங்கரமாக இருந்துச்சு. நம்ம மெயின் ஃபோக்கஸ் கடிக் பண்ணி தான் உள்ளே வரும்போது வேறு லெவலில் இருந்துச்சு. செம்ம கற்று செம்மையாக இருந்துச்சு. வரும்போது ஆட்டிடியூட் வேறு லெவலில் இருந்துச்சு. பவுலிங் பேட்டிங் சொல்லி எல்லாத்தையும் பொழந்து எடுத்துட்டார் இன்றைக்கி. அதே மாதிரி மேட்சும் வாங்கிட்டாரு. ஆக்சுவலி எல்லா ஷாட்டுமே செம்மையாக இருந்துச்சு. திலக் வர்மாலேருந்து எல்லாமே கடிக் பண்ண ஷாட்டில் அப்படியே க்ளீனாக போயிட்டு இருந்துச்சு. சூரியகுமார் எல்லாமே பயங்கரமாகிட்டு இருந்தாங்க. பவுலிங் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக போனாங்க. எல்லாருமே பயங்கரமாக அடித்தாங்க. அந்த டீமை பார்த்திங்கன்னா பெர்னட்னு சொல்லிட்டு சின்ன பையன் தான், 23 வயசு பையன். பயங்கரமாகிட்டு இருந்தால் கடைசி வரைக்குமே எல்லோரும் அரிசிக்கு கிளாப் பண்ணிட்டு தான் வந்தோம். மேட்ச் பயங்கரமாக போச்சு. இதுக்கப்புறம் சண்டே வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்க்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அதை ஜெயிச்சு இந்தியா செமிஃபைனல்ஸ் போகும் நம்புவோம். மேட்ச் வேறு வந்துச்சு மக்களே. ஸோ நீங்கள் இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அப்படின்னு கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்கள். செம்ம என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு. கும்பு பாண்டியா பழுகடா.